இன்னைக்கு இவங்கெல்லாம் ஸ்லைம் சேலஞ்ச்லாம் ட்ரை பண்ண போகிறாங்க. அதுக்காக நம்ம பவுலு, கம்மு, அப்புறம் ஆக்டிவேட்டருக்காக கேரம் பவுட்ரு, அதுக்கப்புறம் கலர் எல்லாமே நம்ம இவங்களுக்கு கொடுத்துருவோம். இவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சது வந்து ஸ்லைம் ட்ரை பண்ணி அது வந்து சாக்லேட்டா, இல்லை வந்து ஆஃப் ஆயிலா, இல்லை ஏதாவது பேர்டா, அனிமலா, இல்லை ஏதாவது பொருளா, திங்ஸு இந்த மாதிரிலாம் வந்து அவங்க ட்ரை பண்ணி ஸ்லைமில் வந்து அதை ரெடி பண்ணுவாங்க. யாரது வந்து சூப்பராக பெட்டராக இருக்கோ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறோம். யாரும் ஸ்லைம் செய்யறதுக்கு ரெடியா? சரி, இப்போ எல்லாருக்கும் நம்ம பவுல் கொடுத்துடலாம். சரி, இது வந்து மிர்த்திக்கு. சரி, இப்போ எல்லாத்துக்கும் வந்து கொடுத்தாச்சு. உனக்கா? நீயே வரையா? டெடிபியர் சரியா? ஸ்லைம் செய்ய தெரியுமா? சரி, நீ இந்த பவுல் வச்சுக்கோ. ஸ்லைம் செய்யணும் சரியா? டெடிபியர் எப்படி இருக்கும் தெரியுமா? சரி சரி, நீ இப்போ வந்து இதில் தான் ஸ்லைம் செய்யணும் சரியா? ஸ்லைம் செய்ய ரெடியா இருக்கியா நீ? ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே. இப்போ எல்லாத்துக்கும் நம்ம கம்மு கொடுத்துடலாம். கம் ரெடியாக இருக்கு. எத்தனை கம் இருக்கு? ஆளுக்கு எத்தனை எத்தனை கம்மு? ரெண்டு ரெண்டு வச்சுக்கோங்க, இல்லைனா ஒரு கம் வச்சுக்கோங்க சரியா? சரி, என்ன காண்டி எல்லாம் சூனாப்பா நான் காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. இருக்கட்டும், சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்டினா தான் இந்த சூனாப்பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன், இருங்க. லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல. உனக்கு கம்மு வரலையா? சரி, ஒரு உனக்கு ஐயா கம்மு இந்தா, உனக்கு இந்த கம்மு சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பவுலும் கம்மும் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம கலர் கொடுத்துடலாம். கலரெல்லாம் வரிசை வச்சுக்கோங்க. யாருக்கு என்ன கலர்? கலர் வந்து பொதுவாக இப்படியே இருக்கும் சரியா? கலர் வந்து இப்படியே வச்சுக்கணும். யாருக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் எடுத்து யூஸ் பண்ணிக்கணும் சரியா? ஓகேவா? இப்போ வந்து ஸ்லைமுக்காக ஜில்லட் ஃபோம் இதை யூஸ் பண்ணி நம்ம ஸ்லைம் செய்யலாம். இது வந்து ஒன்று தான் இருக்குது, அதனால் நம்ம பொதுவாக வச்சிடலாம். யாருக்கு வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க சரியா? அது வந்து முக்கியமாக நம்ம வந்து ஸ்லைம்க்கு ஆக்டிவேட்டர் வேணும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா கேரம் பவுடரும், நான் வந்து ஆக்டிவேட்டர் வந்து ஒரு கிட்டு வாங்கியிருந்தப்போ, ஸ்லைம் கிட் வாங்கியிருந்தப்போ இருந்துச்சு, அதில் கொஞ்சோண்டு இருக்குது, இதுவும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதனால் ரெண்டு கேரம் பவுடர் தான் இருக்குது. அதனால் இதை வச்சு தான் அவங்க வந்து ஸ்லைம் ரெடி பண்ண போகிறாங்க. இது வந்து நம்ம ஆக்டிவேட்டர் இல்லைனாலும் ஸ்லைம் ஆக்டிவேட்டருக்காக வந்து நம்ம கேரம் பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம ஸ்லைம் ஆக்டிவேட்டராக வைக்க போகிறோம். அடுத்தது இந்த ஸ்லைம் ரெடி பண்ணுறதுக்காக ஸ்பூன் வேணும்ல, அதுக்காக ஐஸ்டிக்கும் ஒரே ஒரு ஸ்பூன் தான் இருக்குது. அதுதான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். அவங்க அதை வச்சு தான் அவங்க ஸ்லைம் ரெடி பண்ண போகிறாங்க. இந்தா, சரி, இப்போ எல்லாத்துக்கும் எல்லாமே வந்துருச்சா? பவுல் வந்துருச்சா? பவுலு, கம்மு, அதுக்கப்புறம் பெயிண்ட்டு, சேவிங் ஃபோமு, அதுக்கப்புறம் ஆக்டிவேட்டருக்காக கேரம் பவுட்ரு, ஸ்பூனு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சரி, எல்லோரும் யார் யார் என்னென்ன ஸ்லைம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. நீ என்ன ஸ்லைம் பண்ணுற? லோட்டஸ். நீ ஸ்லைமில் என்ன பண்ணுற? தக்காளிப்பழம். நீ? கேரட். நீ? டெடிபேர். நீ? பர்கர். பர்கரா? பர்கர் பண்ணுறியா? பண்ணுற பர்கர் எல்லாம் உன்னால் பண்ண முடியாது. வேற ஏதாவது சொல்லு. எனக்கு என்னது சாக்லேட் செய்யறதுக்கா? சாக்லேட் செய்றியா? செய்ய தெரியுமா? என்ன செய்கிற? சாக்லேட். சரி, எல்லாரும் என்னென்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ ஸ்லைம் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? யார் வந்து பெட்டராக செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிஃப்ட் சரியா? டைமிங் இதெல்லாம் எதுவுமே கிடையாது சரியா? ஸ்லைம் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டா? பவுலில் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட க்ளூ கொடுத்துருக்கல, அந்த க்ளூ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து அடுத்தது உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் ஆட் பண்ணிட்டு, அந்த சேவிங் ஃபோம் இருக்குல்ல, அது வேணுங்கிறீங்க ஆட் பண்ணிக்கோங்க, வேணானாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஆக்டிவேட்டர் இருக்குல்ல, கேரம் பவுட்ரு, அதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஸ்லைம் ரெடி ஆயிரும். கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஸ்லைம் ரெடி ஆயிரும். அதை வச்சு நீங்கள் என்னென்ன செய்யணுமோ அதை செய்யலாம் சரியா? ஆரம்பிக்கலாமா? ஸ்டார்ட். பண்ணு, ஸ்லைம் பண்ணு.
என்ன பண்ணி தரணும்? எனக்கு தொடர்ந்து சாக்லேட் என்ன கலரு? அந்த பிஸ்கட் அந்த கலர் எனக்கு இது என்ன கலரு? பிங்க் கலர் மாதிரி பிங்க் கலரா? ஸ்பூன் இருந்தாதியா, ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி பண்ணு. ஸ்பூன் எப்படி மிக்ஸ் பண்ணுற தெரியும்? பண்ணு பண்ணு கரெக்டாக பண்ணு. பெயிண்ட் எடுத்தியா? எனக்கு கொஞ்சம் அடிச்சுடு திருப்பி வச்சு மிக்ஸ் பண்ணு. கலருக்கு அப்புறம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன போடணும்? அடுத்து கம்மு கம்மு போடணுமா? ஃப்ளே ஸ்ப்ரே போட்டாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்? அடுத்தது என்னதுடா அடுத்து இந்த கலாஷி அப்புறம் மிக்ஸ் பண்ணி ரெடி ஆயிடுச்சு இங்கே பின்னாடி பின்பக்கம் கொஞ்சம். தியா சாக்லேட் செஞ்சிட்டியா? அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. ஏ தியாவோட ஸ்லைம் சாக்லேட் பாருங்கடா, சூப்பரா இருக்கே. சரி அது மேலே வை. செட் பண்ணு. இதில் அதில் செட் பண்ணு. புரியல. அதான் ஆ சூடான சூட் ஆகுமா? இருக்கு. ஐயோ ஐயோ போச்சே. தேவையா உனக்கெல்லாம்? உனக்கு இது தேவையா? தேவையா? என்ன பண்ணிட்டு இருக்க? ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? சரி பார்க்கலாம். மிர்த்தி நீ என்ன செஞ்சிருக்க? கேரட் செஞ்சிருக்கான். ஸ்ரீநிதி தக்காளி பழம், சுபிக்ஷா லோட்டஸ், குள்ளியும் தியாவும் சாக்லேட். சூப்பராக எல்லோரும் ஸ்லைமில் செஞ்சுருக்காங்க.
இது வந்து யார் யாருக்கு என்னென்ன எதுக்கு கொடுக்கறதுனே தெரில கிஃப்ட்டு. ஏன்னா எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ இந்த ஸ்லைம் சேலஞ்சோட வின்னர் யார் அப்படின்னா சுபி, ஸ்ரீநிதி, மிர்த்தி. இவங்க 3 பேர் தான் சூப்பராக ஐயோ போச்சே. ஸ்லைம் நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால அவங்க 3 பேருக்கு தான் நம்ம gift தர போகிறோம். சரியா? எல்லாரும் கை தட்டுங்க அவங்க 3 பேர்த்துக்கும். நான் உனக்கு பென்சிலு, உனக்கும் பென்சிலு, எனக்கு உனக்கு ஸ்லைமு. அவள்தான். உனக்கு வந்து நீ சூப்பராக செஞ்ச, அதனால உனக்கு சரியா உனக்கு அப்புறமே சாக்லேட் வாங்கி தரேன். நீயும் சூப்பராக செஞ்ச, உனக்கு நான் அப்புறமே சாக்லேட் வாங்கி தரேன். சரியா? அவங்க 2 பேர்த்துக்கும் சாக்லேட்டு. அக்கா எனக்கு இது வேணும். எது? டைம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ சொல்லு. சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பை வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.